அஸ்ஸலாமுஅலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹமூஸ். வேக வச்ச கண்டு கடலையை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், வேக வச்ச கண்டு கடலை, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சு சுண்டல் கூட தயிர் சேர்த்துக்கலாம். ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். ஆலிவ் ஆயில், டேஸ்டி ஹமூஸ் ரெடி. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. தேங்க்யூ.